பூர்ணிமா ஒரு மிகப்பெரிய தவறை செய்து விட்டாருங்க. எந்த தவறு அப்படின்னா, இப்போ நம்ம சேனல்லே நம்ம பதிவு பண்ணியிருந்தோம் ஸ்மால் பிக் பாஸ் வீட்டுக்கு யார் போவாங்க அப்படிங்கிறது. மணி, யுகேந்திரன், ஜோவிகா, நிக்சன், அக்ஷயா 5 பேரை நம்மளே கன்ஃபார்ம் பண்ணிட்டோமே. 6வது நபர் தான் மிகப்பெரிய விஷயமா இருந்தது. அந்த 6வது நபராக பிரதீப் இருக்கக்கூடாது. பிரதீப் சின்ன பிக் பாஸ் வீட்டுக்கு போனால் பெரிய பிக் பாஸ் வீட்டு காலி அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா. இப்போ சின்ன பிக் பாஸ் வீட்டுக்கு போனது யாருமா? எங்கள் மிஸ்ஸஸ் பார்த்துட்டு சொல்கிறாங்கங்க, மாபெரும் தவறு செய்து விட்டார் பூர்ணிமா. யார் போனாங்க சொல்லுங்கள்? பிரதீப் அவங்க கூச்சப்படுறாங்க. ஏன்னா அவங்க தான் சொன்னாங்க, ஏங்க அவங்க 5 பேர் அனுப்புறது கண்டிப்பாக உறுதி ஆகிடுச்சு, ஆனால் பிரதீப் அவங்க பக்கம் வச்சுக்கிட்டாங்கன்னா பெரிய பிக் பாஸ் கலக்கும் அப்படின்னாங்க. ஆனால் மாபெரும் தவறு செய்து விட்டார்களே. மாயா அன்கோன்னு தான் நான் சொல்லுவேன், பூர்ணிமா அன்கோன்னே சொல்லவே மாட்டேன். ஏன்னா இதுக்கெல்லாம் மூல காரணமே மாயா தானே. இப்போ என்னுடைய ஆதரவு சின்ன பிக் பாஸ். ஜோவி செல்லத்தை போட்டு பார்க்கணுன்னு மாயாவின் பெருநாள் ஆசை. இப்போ நீங்கள் கேட்கலாம், என்ன ஜோவி செல்லமா? அந்த பிள்ளைக்கு இருக்கிற கிளாரிட்டி யாருக்கு இருக்கும்? கூடவே பிரதீப்பின் அறிவும் சேரும் பொழுது இந்த சீசனை பொறுத்தவரையும் மாயா இது ஜோவிகா அண்ட் பிரதீப் தானே. 2 பேரும் ஒரே ஹவுஸில் இருக்கும்போது இந்த குட்டாட் குட்டத்தினுடைய ஆதரவும் இப்போ சின்ன பிக் பாஸுக்கு தான். இதுவரை நான் சின்ன பிக் பாஸை பெருசாக ஆதரிச்சதில்லை, பட் அவங்க கண்டென்ட் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நான் சொல்லிட்டு இருப்பேன். மாயாவின் மாய வலையில் விழுந்த நபர்கள் வெளியேறி கொண்டிருக்கின்றார்கள்ங்கிறது உங்களுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிள். என்னென்னா விஜய், ஏன் விஜய் வெளியேறினா நிறைய பேர் சொல்கிறீங்க அவர் தாக்குனார் அப்படி இப்படி பண்ணார்னு. ஹீ ஸ்பை. மக்கள் யார் தெரியுமா ஆதரிப்பார்கள் நண்பர்களே? நேர்மையாக இருக்கிறவங்களை ஆதரிப்பாங்க. ஆக்சுவலாக போன வாரம் ஏன் பூர்ணிமாவையும் மாயாவையும் தூக்க விருப்பப்பட்டாங்க? கமல்ஜியோட இன்ஃப்ளூயன்ஸ் 2 பேரும் காப்பாற்றப்பட்டாங்க. நான் மீண்டும் மீண்டும் கமல்ஜியே குற்றச்சாட்டு சொல்லுவேன். சில பேர் சொல்கிறீங்க நீங்கள் கமல்ஜின்னு சொல்லக்கூடாது, அதெல்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது, நான் கமல்ஜின்னு தான் சொல்லுவேன். கமல்ஜி ஒரு இன்ஃப்ளூயன்சர். மாயா போயிருக்கணும் லாஸ்ட் வீக்கு, ஓகே காப்பாற்றினார். இந்த வாரம் மாயாவுக்கு ஓட்டே கிடையாது, 3வது சேவ் பண்ணீங்க. பிரியங்கா நான் சொல்கிறேன்னு நினைக்கிறீங்களே, அந்த பொண்ணு பேர் பூர்ணிமா, 4வது சேவா. இதெல்லாம் யாருன்னா நம்புவோமா? வினுஷா உண்மையாலே தங்கமான பொண்ணு, அந்த கேம் ஆடுதோ இல்லையோ தங்கமான பொண்ணு. ஜோவி செல்லம் உள்ளே போயிட்ட, கவலைப்படாத. நண்பன் பிரதீப் இருக்கும் பொழுது நாம் காட்டுவோம் நாம் யாருன்னு. பொறுத்திருந்து பார்ப்போம். என்ன ஒன்றுன்னா யுகேந்திரனுக்கு பதில் விச்சுமா வந்திருக்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?